பேசும் அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். OPPO Reno 13 Series இந்தியாவில் லான்ச் பண்ணிருக்காங்க. ஒன்னு 13, இன்னொன்னு 13 Pro. இந்த ரெண்டு அன்பாக்ஸ் பண்ணி உள்ள என்னென்ன இருக்குன்றத வந்து பார்த்தலாம். சோ ஃபர்ஸ்ட் இந்த போன் ப்ரோல இருந்தே வந்து போயிடலாம். இதோட டிசைனை பாருங்க. உங்களுக்கு இந்த கிராஃபைட் கிரே கலர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உங்களுக்கு பார்க்கிறதுக்கு இது பிடிச்சிருக்கா? ஏன்னா ரொம்ப சட்டிலா தான் இருக்கு. ஒரு பிளெயின் கலர் பட் மேட் ஃபினிஷிங், லைட்டா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்மெச்சஸ் எல்லாம் வந்து படுது. சைடுல இருக்கக்கூடிய ஃப்ரேம் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவுமே மேட் ஃபினிஷிங்ல கொடுத்திருக்காங்க. அங்க ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்மெச்சஸ் எல்லாம் எதுவுமே வந்து படல. அண்ட் சைடுலாம் கொஞ்சமா கர்வியா இருக்கிறதுனால ஃப்ரண்ட் சைடுல டிஸ்ப்ளேவும் வந்து சைடு பை சைடு உங்களுக்கு குவாட் கர்வ் கொடுக்கிறதுனால கையில பிடிக்கும் போது இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு இனான் ஃபீல் வந்து இருக்கு. அண்ட் பின் பக்கமா ஒன் பீஸ் ஆஃப் ஸ்கல்பிங் கிளாஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறதா வந்து சொல்றாங்க. அண்ட் மத்தபடி உங்களுக்கு ஃப்ரண்ட்ல கார்னிங் உள்ள கிளாஸ் 7.9 இப்ப ரொம்ப அதிகமா பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் இருக்கு. போட்டும் பாத்துடலாமா? ஒரு நாளைக்காவது ராத்திரி வரல நாம உயிரோட இருப்போம் நம்பிக்கை உண்டா? இல்ல ஆவாடா ஹார்ட் நின்னு போச்சு. ஒரு சாலிடான ஒரு பில்ட் இருக்கிற மாதிரி தெரியுது. அண்ட் ஐபி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் IP66, 68, 69 அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லா ரேட்டிங்கும் தந்துட்டு இருக்காங்க. அண்ட் IP69 அண்ட் OPPO ரெண்டுத்துக்கான காம்பினேஷன் நம்ம கூட எப்படி இருந்தது உங்களுக்கே வந்து தெரியும். எவ்வளோ தூரம் போய் டெஸ்ட் பண்ண முடியுமோ, எவ்வளோ தூரம் போட்டு டெஸ்ட் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணோம். IP69 OPPOல அந்த போன்லயே தாக்கு பிடிச்சிருச்சு. ஸோ இந்த போன்லயும் அப்படிதான் இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன். OPPO Reno அப்படின்னாலே நிறைய பேர் இந்த கேமராக்காக தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்படி இந்த கேமரால என்னதான் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிரைமரி கேமரா Sony IMX890 சொல்லக்கூடிய 50 மெகாபிக்சலான கேமரா கொடுத்திருக்காங்க. எஸ், ஒரு ரெட்ரோ ஃபீல் எனக்குமே தான் வருது. ரெண்டாவது இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு JN5 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு 50 மெகாபிக்சலான கேமரா. இதுல 3.5x வரைக்கும் ஆப்டிகல் ஜூம் வந்து போகும். அண்ட் பிரைமரி இதுல ரெண்டுலயுமே நமக்கு OIS கான சப்போர்ட்டும் இருக்கு. அண்ட் அல்ட்ரா வைட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 மெகாபிக்சலான அல்ட்ரா வைட் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் செல்ஃபிலயுமே 50 மெகாபிக்சலான செல்ஃபி கேமரா யூஸ் பண்ணிருக்காங்க. அதுவும் JN5 சென்சரோட. கேமரால நிறைய விதமான ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் லைவ் போட்டோ ஒன்னு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம லைவ் போட்டோஸ் ஜெனரலி வந்து எடுத்துட்டு போகலாம். இந்த மாதிரி லைவ் போட்டோஸை நீங்க இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் கூட அப்படியே வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மெயின் கேமரா. இதுதான் நம்ம வந்து அவுட்டோர்ல பல இடங்கள்ல அந்த போட்டோஸ் எல்லாம் எடுக்கும்போது கேமரா சாம்பிள்ஸ் எப்படி இருக்குன்றது வந்து பாருங்க. ஓரளவுக்கு அந்த கலர்ஸ், டீடைல்ஸ் எல்லாமே வந்து நல்லா பிக்கப் பண்ணிடுது. பட் டைனமிக் ரேஞ்ச் மட்டும் ஒரு சில இடத்துல மிஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. சரி, 3.5xல நம்ம வந்து எடுக்கும் போதும் அங்கேயுமே கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு, ப்ராசஸிங் எல்லாம் பரவாயில்ல. டைனமிக் ரேஞ்ச் தான் கொஞ்சமா வந்து மிஸ் ஆகிற மாதிரி இருக்கு. பட் ஓவராலா நீங்க அந்த டெலஃபோட்டோல போர்ட்ரேட்லாம் வந்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான ப்ராசஸிங், கலர்ஸ் நல்லா பஞ்சியா இருக்கு, வைப்ரண்டா வந்து உங்களுக்கு தெரியுது. அண்ட் பேக்ரவுண்ட்ல கூடிய பொக்கே கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க நார்மலா போட்டு எடுத்தாலும் சரி, இல்ல டெலஃபோட்டோ மூலமா போட்டு எடுத்தாலும் சரி, ரெண்டுத்தோட ப்ராசஸிங்குமே நல்லா இருக்கு. இன்ஃபேக்ட் என்னுடைய டீம்மேட் வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டோக்காகவே முயற்சி எடுத்து நம்ம அந்த கலர்லாம் கரெக்டா மேட்ச் பண்றதுக்காக ஏர்லலாம் ஒயிட் கலர் அடிச்சிட்டு வந்திருந்தாரு. அவர் முடி கூட பாருங்க எந்த அளவுக்கு ப்ராசஸ் ஆயிருக்குன்னு. அண்ட் நைட் போர்ட்ரேட்ஸ் எடுக்க முடியுது. கூடவே வந்து அண்டர் வாட்டர்ல போயிட்டு நம்ம போட்டோ எடுக்கலாம்னு சொன்னாங்க. இப்போதைக்கு எனக்கு தண்ணிக்குள்ள போற எண்ணம் இல்லை, இங்க அடிக்கிற குளிருக்கு. அதனால அந்த ஆப்ஷன் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் செல்ஃபியுமே 50 மேப்ஸ்க்கான கேமரா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, அதுலயுமே எதிர்பார்த்ததை விட குவாலிட்டி நல்லாவே ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்கு. நார்மல் போட்டோவா இருக்கட்டும் அண்ட் போர்ட்ரேட்ல கூட எட்ஜ் டிடெக்ஷனும் ஓரளவுக்கு வந்து பரவாயில்லைங்க. மற்றபடி ஏஐன்னு பார்க்கும்போது இதுல ரெண்டு விஷயம் சூப்பரா வந்து ஒர்க் ஆச்சு. ஒன்னு ஏஐ எரேசர், இன்னொன்னு ஏஐ ரிஃப்ளெக்ஷன் ரிமூவர். இது ரெண்டுமே நம்ம சூப்பரா வந்து ஒர்க் ஆச்சுன்னு சொல்லலாம். அண்ட் இன்னும் மற்ற ரெண்டு ஏஐன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஐ அன்பிளரா இருக்கட்டும், இல்ல ஏஐ கிளாரிட்டி என்ஹான்சரா இருக்கட்டும், இது ஓரளவுக்கு தான் அது ஒர்க் ஆகுது. சப்போஸ் ஏதாச்சும் ஒரு அப்டேட் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அண்ட் ஏஐ ஸ்டுடியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை பத்தி நம்ம ஏற்கனவே பல தடவை வந்து பார்த்திருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஐ போர்ட்ரேட்டா இருக்கட்டும், ஏஐ ரீஇமேஜனா இருக்கட்டும், இல்ல ஏஐ மோஷனா இருக்கட்டும், உங்களுடைய போட்டோவை வச்சு நீங்க ஒரு சில கிரெடிட்ஸ் அவங்களே கொடுத்துறாங்க. அதை யூஸ் பண்ணி நீங்க இந்த மாதிரியோ இல்ல இந்த மாதிரியோ உங்களுக்கு வேணுன்ற மாதிரி நீங்க வந்து போட்டோஸை ஜெனரேட் பண்ணிக்க முடியுது போன்லயே. அண்ட் அதிகமாக குரூப் போட்டோஸ் எடுக்கிறவங்களுக்கு இந்த ஏஐ கிளியர் ஃபேஸாக இருக்கட்டும், இல்லை பெஸ்ட் ஃபேஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலி டிஸ்பிளேன்னு வரும்போது டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்பிளே. ஸ்பெஷலி இந்த ப்ரோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாட் கர்வ்டு, மைக்ரோ குவாட் கர்வ் அப்படின்னாலுமே அந்த எட்ஜஸ்ல இருக்கக்கூடிய பெசல் கிட்ட கரெக்டாக மடங்கிறதுனால உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு ஃபுல் ஃபிளஜ்டான டிஸ்பிளேவை பார்க்குற ஃபீல் தான் வந்து கிடைக்குது. 6.83 இன்ச்சுக்கான 1.5K ரெசல்யூஷனில் ஹை ரெஃப்ரெஷ் ரேட்ஸை கொடுத்துருக்காங்களாம். சரி, எவ்வளோடான்னு போய் பார்க்கும்போது 120 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்ஸை கொடுத்துருக்காங்களாம். டைனமிக் ரெஃப்ரெஷ்லாம் 60, 90, 120 ஹெர்ட்ஸ் இந்த மாதிரி வந்து போயிடும். அண்ட் நிட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1200 நிட்ஸ்க்கான பீக் பிரைட்னஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. HBMமும் அதே தான் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இண்டோர்ல யூஸ் பண்ணோம், பிரச்சனை இல்லை, பிரைட்னஸ் லெவல்ஸ் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. அவுட்டோர்ல யூஸ் பண்ணும் போதும் மேனேஜபிளாக வந்து இருந்தது. ரொம்ப ஹார்ஷான மிட் சன், அதாவது ஒரு 12 மணிக்கு வரக்கூடிய சன்லைட்ல நம்ம யூஸ் பண்ணும் போதும் ஓரளவுக்கு யூஸ் பண்ற அளவுக்கு இருக்குங்க. மற்றபடி யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் ரெண்டுத்துலையுமே HDR-க்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வியூவிங் ஆங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஆங்கிள் வந்து பார்த்தாலுமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு. கலர்ஸ் எல்லாம் நல்லா பஞ்சியா இருக்கு. ஸோ டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்பிளே. அண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொஞ்சம் கீழே தான் இருக்கு. பட்
ஃபாஸ்ட்டாக இருக்குது. அவுட் ஆஃப் த பாக்ஸில் நமக்கு கலர் வைஸ் 15 வந்துருக்கு. ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்குது. நிறைய விதமான ஷார்ட்கட்ஸ், ஏகப்பட்ட கஸ்டமைசேஷன் எல்லாமே இருக்குது. அண்ட் கூடவே ப்ளோட்வேர்ஸும் நிறைய வந்துருக்கு. ப்ரீ இன்ஸ்டால் ஆப்ஸ் ஏகப்பட்டதாக இருக்குது. ஹாட் ஆப்ஸ், ஹாட் கேம்ஸ் இந்த மாதிரியும் இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணுன்றது உங்களுக்கே தெரியும். அண்ட் இந்த டெஸ்டிங்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு பெரிய அப்டேட் வந்தது. 6 ஜிபிக்கான ஒரு அப்டேட்டும் வந்தது, 300 MBக்கான ஒரு அப்டேட்டும் வந்தது. அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு சில ஆப்ஸ்லாம் வந்து தூக்குனாங்க. அதுக்கப்புறமும் இன்னும் ஒரு சிலதெல்லாம் இருக்குது. ப்ளஸ் எந்த விஷயங்கள்லாம் மாறுபடுது அப்படின்னு தெரியல. இது எல்லாமே இப்போ வந்து நம்ம டெஸ்டிங் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இதனுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் மட்டும் தான், ரிவ்யூ கிடையாது. அண்ட் நான் இந்த வீடியோல ஓப்போ கூட சேர்ந்து தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபுல் வீடியோ பாருங்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இல்லை இதை வந்து ஃபுல்லாக நான் ரிவ்யூ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்போ இன்டெப்தான ரிவ்யூவை கொண்டு வரேன். அண்ட் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் 3 இயர்ஸ்க்கான OS அப்டேட், 4 வருஷத்துக்கான செக்யூரிட்டி அப்டேட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது 4+5 ஆயிருந்தது தான் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும். மற்றபடி ஏஐ ஃபீச்சர்ஸ்ல இன்னும் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா ஏஐ சம்மரி, இல்லாட்டி ஸ்கிரீன் டிரான்ஸ்லேட்டர், ஏஐ ரைட் அப் அப்படின்றது போலையும் சரி, இல்ல சர்க்கிள் டு சர்ச், ஜெமினி இதுவுமே இருக்கு. அண்ட் இதுல O+ கனெக்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு. இதன் மூலமாக உங்க பல யூசர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா அவங்க கிட்ட அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு நீங்க சீம்லெஸ்ஸா ஃபைல்ஸ்ல இருந்து எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வெயிட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய வெயிட் இருக்கிற மாதிரி தெரியல. பட் பேட்டரி சிலிகான் கார்பன் பேட்டரின்றதுனால 5800 mAhக்கான பேட்டரி தராங்க. 80 வாட்க்கான SuperVOOC சார்ஜிங்கான சப்போர்ட்டுமே வந்து இருக்கு. ஸோ கண்டிப்பா 1.5 நாள் மினிமமா வந்துருன்றது எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு 6000 mAhக்கான பேட்டரி இப்போ டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதுவே 2 நாள் அழகா வந்தது. ஸோ அது ஒரு விஷயம். மற்றபடி கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Bluetooth 5.4, Wi-Fi 6 வந்து கொடுக்குறாங்க. Wi-Fi 7 கொடுத்துருந்தா இன்னுமே வந்து நல்லா இருக்கும். சரி, இதெல்லாம் ஓகேப்பா. ப்ராசஸர் என்ன இருக்கு அதுதானே முக்கியம்னு கேட்டீங்கன்னா, இதுல MediaTek கூடிய Dimensity 8350 சொல்லக்கூடிய ஒரு ப்ராசஸர் வந்து தராங்க. LPDDR5 கான RAM டைப், UFS 3.1 கான ஸ்டோரேஜ் வருது. ஓகேங்களா? AnTuTu பொறுத்த வரைக்கும் 1.1 மில்லியன் தான் அதோட ஸ்கோர். 3D Extreme மார்க் டெஸ்டர்ஸ்லயும் வந்து பார்த்தீங்கன்னா 62% தான் வந்து வந்திருக்கு. இது எல்லாமே நார்மல் மோட். இதுல பெர்ஃபார்மன்ஸ் மோட் போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஸ்கோர்ஸ் எல்லாம் வரும். ஓகே, இது எல்லாமே ரூம் டெம்பரேச்சர்ல, ஏசி ரூம்ல இந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ரூம் டெம்பரேச்சர்ல தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் இதுல நீங்க கேமிங் விளையாடணும்னு நினைச்சீங்கன்னா அஃப்கோர்ஸ் உங்களால BGMI ஒரு 90 FPS வந்து கேம்ஸ் வந்து விளையாட முடியும். அந்த கேமிங்கை நீங்க ஓரளவுக்கு மாடரேட்லா நீங்க வந்து ஒரு half an hourல இருந்து ஒரு 45 minutes விளையாடுறீங்கன்னா விளையாடிக்கலாம். ரொம்ப ஹெவியா புஷ் பண்ணி ஹார்ட் கோர் கேமிங், ஹெவி கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸ்ல கண்டினியூஸா விளையாடணும்னா இது ஒரு கேமிங் ஃபோன் கிடையாது. ஸோ இது மற்ற விஷயங்களும் எல்லாத்தையுமே சேர்த்து தான் பேக் பண்ணி வந்துருக்கு. ஸோ நீங்க கேமிங்க்கு மட்டும் இதை ஓரளவுக்கு விளையாடிக்கலாம். ஸோ இப்போ தட்டின பார்க்கலாம். ஸோ இந்த ஃபோனுக்கும் அதற்கும் இருக்கக்கூடிய கொஞ்சம் மாறுபாடுகள் பார்த்தீங்கன்னா பின்பக்க டிசைன்ல கொஞ்சமா வந்து மாறி இருக்கும். அண்ட் மற்றபடி இந்த டிசைன் கண்டிப்பா பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. இது வெள்ளை கலர்ல எப்படி இருக்குன்னு தெரியல. அதுல பர்பிள் கலர்ல இன்னுமே நல்லா இருந்தது போட்டோலாம் வந்து பார்க்கும்போது. அண்ட் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாக்ஸியா இருக்கு. கார்னர்ஸ்லாம் வந்து ரொம்ப கவியெல்லாம் வந்து கிடையாது. ஃப்ரண்ட்ல டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாட்டான டிஸ்பிளே தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கையில பிடிக்கும் போது இது ஒரு ஸ்லிம்மான ஃபோன் மாதிரி தெரிஞ்சாலும் ஒரு பாக்ஸியான ஒரு ஃபோனை பிடிக்கிற ஃபீல் கண்டிப்பா இருக்கும். ப்ரொடக்ஷனுக்கு அதே ஸ்கல்ஃபுல் கிளாஸ் பின்பக்கம் யூஸ் பண்ணிருக்காங்க. கார்னிகுலர் கிளாஸ் 7i ப்ரொடக்ஷன் தான் வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து இருக்கு. ஃப்ரேமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏரோஸ்பேஸ் அலுமினியம் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இதுலயுமே IP66, 68 மற்றும் 69 ரேட்டிங்கும் இருக்கு. டிஸ்பிளேல இருக்கக்கூடிய 1 and only சேஞ்ச் பார்த்தீங்கன்னா இதோட சைஸ் தான் 6.59 இன்ச்க்கான டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. 1.5K ரெசல்யூஷன்ல 120 Hz டிஸ்பிளே தான் இது. டைனமிக் ரெஃப்ரெஷ் இருக்கிறது 1200 nits தான் இதுலயுமே வந்து இருக்கு. ஆனா இதுல உங்களுக்கு HDR சப்போர்ட் நெட்ஃபிளிக்ஸ்ல கிடையாது, யூடியூப்ல மட்டும் தான் இருக்கு. அண்ட் மத்த சேஞ்சுன்னு பாத்தீங்கன்னா இந்த வெயிட்டுக்கு இதுல பேட்டரி கொஞ்சமா வந்து கம்மியா இருந்திருக்கு. 5600 mAh பேட்டரி தராங்க. 80 வாட்க்கான SuperVOOC சார்ஜிங் சப்போர்ட்டோட. கேமரால இருக்கக்கூடிய பெரிய சேஞ்சஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் கேமரா சோனி உடைய LYT 600 சென்சர் வந்து கொடுத்திருக்காங்க. 50 மெகாபிக்சல் கேமரா OS அப்லோட வருது. அல்ட்ரா வைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8 மெகாபிக்சல் கேமரா வந்து கொடுக்குறாங்க. மேக்ரோல வேற ஒரு 2 மெகாபிக்சல் கேமராவை இன்னும் வச்சிருக்காங்க. ஆனா செல்ஃபி ப்ரோல பார்த்த மாதிரி 50 மெகாபிக்சல் கேமரா கொடுக்குறாங்க. JN5 சென்சர். சோ இந்த கேமரா செட்டப்லாம் நம்ம பட்ஜெட் செக்மெண்ட்ல ஏற்கனவே பார்த்து வந்திருக்கோம். சோ இன்னும் இதோட எக்ஸாக்ட் பிரைசிங் என்னன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் எடுத்த கேமரா சாம்பிள்ஸ் வந்து பாருங்க. மெயின் கேமரா நல்லா ப்ராசஸ் பண்ணிருக்கு. கலர்ஸ்லாம் ஓரளவுக்கு பஞ்சியா இருக்கு. டைனமிக் ரேஞ்சும் இதுல வந்து இந்த பர்టిక్యులர் சென்சரை கம்பேர் பண்ணும்போது பரவாயில்ல அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் என்னன்னா உங்களுக்கு டெலஃபோட்டோ லென்ஸ் வந்து இங்க மிஸ் ஆகுது. அது ஒரு பெரிய விஷயமா வந்து நான் பார்க்கறேன். அண்ட் மத்தபடி கேமரா சாம்பிள்ஸ் உங்களுக்கு போர்ட்ரேட் இந்த விஷயங்கள் ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்கு. ஒரு சில இடத்துல மட்டும் அந்த கலர் ஷிஃப்ட்டை உங்களால கொஞ்சமா வந்து நோட்டீஸ் பண்ண முடியும். பட் மத்தபடி இதுலயுமே அந்த மாதிரி AI ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு AI எரேசரா இருக்கட்டும், ரிஃப்ளெக்ஷன் ரிமூவர், அன்பிளர், என்ஹான்சர் இந்த விஷயங்களும் இருக்கு. கூடவே அந்த AI ஸ்டுடியோ சொன்ன பாத்தீங்களா அதுவுமே இருக்கு. சர்க்கிள் டு சர்ச், AI ரைட் அப் அப்படின்றது போல அந்த எல்லா விதமான விஷயங்களும் இந்த போன்லயும் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இந்த வீடியோ ஷூட் பண்ற சமயத்தில் எனக்கு இன்னும் இதோட பிரைசிங் தெரியாது. பட் இருந்தாலும் இருக்கிற மாதிரி என்னென்ன பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். பிரைசிங் என்னன்னு வந்த உடனே இங்க டிஸ்கிரிப்ஷன்லயும் போட சொல்ல செக் பண்ணி பாருங்க. அந்த பிரைசிங் இந்த ரெண்டு ஸ்மார்ட் போன்ல எது ஒர்த் நினைக்கிறீங்க, வேல்யூ ஃபார் மணி நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.